ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்லிமஸ் லைஃப். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். டிஷ் வாஷர் பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். நானும் டிஷ் வாஷர் வாங்கிட்டேன். லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவுற வேலை வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். மெய்ட் வச்சாலும் அவங்க கரெக்டான டைமுக்கு வரமாட்டாங்க. சின்ன குழந்தைங்க வச்சுட்டு இருக்கிற இடத்துல வந்து நிறைய பாத்திரம் நம்மளுக்கு செலவாகும். நான் வந்து என்ன டிஷ் வாஷர் வாங்கியிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். நான் இதை 2 மந்த்துக்கு முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணேன். நான் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்கணும்னு நினச்சேன். அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. இந்த மாதிரி தான் நான் செட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். என்னோடய டிஷ் வாஷர் வந்து எலிகா 12 பிளேஸ் செட்டிங். இது வந்து 22,000. அமேசான் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எலிகா பிராண்ட் மேலே இருக்க நம்பிக்கையில் தான் நான் இந்த டிஷ் வாஷர் வாங்கினேன். ஏன் நம்பிக்கையே இது பூர்த்தி செஞ்சிருச்சுன்னு தான் நான் சொல்லணும். எலிகாவோட மதர் கம்பெனி பார்த்திங்கன்னா வேர்ல்ஃபுட். ஸோ வேர்ல்ஃபுட் பிராண்டும் நம்மளுக்கு ரொம்பவே பிரச்சமான கம்பெனி தான். இதனால தான் நான் எலிகாவை சூஸ் பண்ணேன். மோரோவர் நம்மளுக்கு காஸ்ட்டும் ரொம்ப எஃபெக்டிவாக இருந்தது. இந்த மாதிரி கீழே ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு நான் இது வந்து மேலே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து சில்வர் மாடல் தான் நான் வாங்கியிருக்கேன். ஃபுல்லாகவே இது பாடி வந்து சில்வர் இருக்கும். பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து இந்த மாதிரி அவுட்லெட் ஒன்று வேணும், அதே மாதிரி இன்லெட் ஒன்று வேணும். நான் வந்து வாஷிங் மிஷின் பைப்லேயே வந்து இன்லெட்டும் அவுட்லெட்டும் செட் பண்ணிட்டேன். எனக்கு இது செட் பண்ணுறதுக்கு 500 ருபீஸ் எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆச்சு. நம்மளுக்கு டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எந்த அளவுக்கு கரண்ட் செலவாகுமோ அந்த அளவு தாங்க இதுக்கும் எனக்கு செலவாகுது. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். உங்களுக்கு ஸ்பெசிஃபிகேஷன் வேணும்னா சைடில் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. மெயினாக நான் இதுக்கு வாங்கின ரீசன் வந்து எனக்கு ப்ரைஸ் அஃபோர்டபுளாக இருந்துச்சு. அதனால தான் நான் இதை வாங்கிட்டேன். இப்போது இன்றைக்கி வந்து இதில் எப்படி வந்து சால்ட்டும் டிட்டர்ஜென்ட்டும் எப்படி ஃபஸ்ட்டு டைம் நம்ம ஃபில் பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். நான் யூஸ் பண்ண பிராண்ட் வந்து ஃபார்ச்சூன் டிஷ் வாஷர் சால்ட்டு, டிஷ் வாஷர் ரின்ஸ் எய்டு. டிஷ் வாஷர் வாங்குறதுக்கு முன்னாடி இது ரெண்டையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு எல்லா ஆன்லைன் ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்குது. இப்படி தான் இருக்கும் இது உள்ள மாடல். எல்லா டிஷ் வாஷரில் இருக்க மாதிரி தான் இதுலேயும் இருக்குது. ஃபுல்லாக பாஷ், அப்புறம் மற்ற பிராண்டில் இருக்கிற டிஷ் வாஷர் மாதிரி தான் இதுலேயும் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இதுதான் வந்து நம்ம சால்ட் ஊற்றுற அந்த ஒரு இடம். இந்த மாதிரி கைட்னா இந்த மாதிரி கேப் வந்துடுது. இப்போ நான் ஃபஸ்ட் டைம் டிஷ் வாஷர் வாங்கின உடனே இதில் வந்து சால்ட் ஃபில் பண்ண போகிறேன். வாங்கி ஃபில் பண்ணி எனக்கு வந்து 1.5 மந்த் ஆகுது. இன்னும் நான் சால்ட் மறுபடியும் ஃபில் பண்ணல. ஃபஸ்ட்டு போட்ட சால்ட்டு அப்படியே இருக்குது. இதில் வந்து ஒரு ஃபொனல் வச்சுக்கோங்க. ஃபொனல் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா சால்ட்டு வந்து 1 kg பேக்கெட்டாக அப்படியே நீங்கள் வந்து போர் பண்ணணும். அவ்வளோதான். 1 kg சால்ட்டுக்கு நம்ம 1 லிட்டர் தண்ணி ஊற்றணும். இதுதான் அளவு. உங்களுக்கு மேனுவல்லே கொடுத்துருப்பாங்க. எனக்கு இந்த லிட்டர் வந்து கரெக்டாக இருந்தது. 1 kg சால்ட்டுக்கு 1 லிட்டர் தண்ணி வந்து எனக்கு கரெக்டாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு இதில் நீங்கள் ஊற்றிக்க வேண்டியதான். இது வந்து நம்மளுக்கு ஃபுல்லாகிட்ட உடனே அது அந்த ஃபுல்லாகவே ஃபுல்லாகிடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கேப்பை வந்து டைட்டாக இந்த மாதிரி டைட் பண்ணிக்க வேண்டியதான். ரொம்ப ஈஸி மெத்தட் தான். இப்போது நான் இது ஃபுல்லாகவே டைட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வேலை வந்து நம்மளுக்கு ரின்ஸ் எய்டு ஊற்றுறது. இது மாதிரி பக்கத்துலேயே ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க டிட்டர்ஜென்ட் பக்கத்துலேயே. அதில் வந்து இந்த மாதிரி நம்ம ரின்ஸ் சைடை ஊற்றிட வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு 120 ml வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்க இது வந்து பிளாக் கலர் டாட்டாக மாறிடும். அது பக்கத்தில் இருக்குது பார்த்திங்களா, ஒரு டாட் மாதிரி பிளாக்கு. அது வந்து பிளாக்காக மாறிடும். அதுதான் அதோட வந்து இண்டிகேஷன். சைடு கம்மியாக இருக்குதுன்னா அது வந்து லைட் கலரில் ஆகும். இப்போது டிட்டர்ஜென்ட் எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாம். இது பக்கத்தில் இருக்க ஒரு இதில் வந்து நீங்கள் டேப்லெட்டும் வச்சுக்கலாம். நான் வந்து டிட்டர்ஜென்ட் தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு அதுதான் கட்டுப்படி ஆகுன்றதுனால இதில் வந்து 20 grams அளவு நீங்கள் டிட்டர்ஜென்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான், அது க்ளோஸ் ஆகிடும். நீங்கள் டிஷ் வாஷரில் பாத்திரம் வைக்கிறது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கொஞ்சம் ரின்ஸ் பண்ணிவிட்டு போடுங்க. சக்கையோடு போடக்கூடாது, அது மெயின். அப்போ தான் டிஷ் வாஷர் லைஃப் நல்லா வரும். அடி பிடிச்சது தீஞ்சு போனதெல்லாம் போடாதீங்க. சப்போஸ் போடுறது இருந்தால் லைட்டாக கொஞ்சம் ஸ்க்ரப் பண்ணிவிட்டு போடுங்க. மற்றபடி எல்லா பாத்திரத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி அலுமினியம் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அதோட லைஃப் வந்து போயிடும், பாத்திரத்தோட லைஃபு. இந்த குட்டி குட்டி பாத்திரத்துலலாம் நம்ம கையால் தேய்க்க வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு காண்டில் அலசிட்டு நீங்கள் வந்து இதில் ஃபுல்லாக லோட் பண்ணி வச்சுக்கலாம். மற்றபடி இந்த டப்பர்வேர் ஐட்டம் எல்லாத்தையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி பாத்திரத்தம், கிளாஸ் அந்த மாதிரி மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. எனக்கு வந்து ஒரு சைக்கிள் வந்து 55 minutes ஆகும் இந்த டிஷ் வாஷரில். நார்மல் சைக்கிளில் வச்சா. இப்போ பாருங்கள், அது என்னென்ன சைக்கிள்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதுதாங்க அந்த மேலே இருக்க டிஸ்பிளே. உங்களுக்கு ஜஸ்ட்டு காமிக்கணுன்றதுக்கு காமிக்கிற பாருங்கள். அந்த கிளாஸ் மாதிரி போட்டிருக்குல்ல, அது வந்து 55 minutes ஆகும். அது பக்கத்தில் இருக்க வந்து இன்டென்சிவ் கடாய். ஜஸ்ட்டு நம்ம சுவிட்ச் போட்டு இதை ப்ரெஸ் பண்ணாலே உங்களுக்கு என்ன சைக்கிள் வேணுன்றதை காமிக்கும். நம்ம வந்து மாற்றிக்கலாம். இந்த பட்டனை நடுவில் இருக்க அந்த 3 கோடு போட்ட பட்டனை ப்ரெஸ் பண்ணி மாற்றிக்கலாம். அதுக்கு அடுத்ததுக்கு இன்டென்சிவ் கடாய். அதுக்கு அடுத்ததுக்கு வந்து எக்கோ. அது வந்து 3 hours ஆகும். நான் எக்கோலலாம் போட மாட்டேன். எப்போவுமே ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் இருக்கிறது தான் போடுவேன். நீங்கள் ஹாஃப் லோடு
இப்போ வேணும்னா ஹாஃப் லோடு யூஸ் பண்ணிக்கலாம். அது எக்ஸ்ட்ரான் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஹாஃப் லோட். மோஸ்ட்லி நான் ஹாஃப் லோடெலாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். பாத்திரம் எல்லாமே நம்மளுக்கு நிறைய தான் விழும் இல்லையா, அதனால் இதுதாங்க இதோட ஸ்பெசிஃபிகேஷன். உங்களுக்கு வந்து சப்போஸ் சால்ட்டும் அதுக்கப்புறமா அந்த ரின் சைடும் பக்கத்தில் போட்டிருக்கு பாருங்கள் லாஸ்ட் அலர்ட்டுன்னு, ஏதாவது காலியாச்சுன்னா உங்களுக்கு அதில் அலர்ட் வந்து லைட் எரியும். அவ்வளோதாங்க. இதுதாங்க என்னோடய எலிகா டிஷ் வாஷர் 12 பிளேஸ் செட்டிங். உங்களுக்கு வந்து எப்படி பாத்திரத்தை வந்து அரேஞ்ச் பண்ணணுன்றதை இன்னொரு வீடியோவில் நான் தனியாக போடுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு எப்படி சால்ட்டும் அந்த டிட்டர்ஜென்ட்ஸும் போடுறதுன்றதை கற்றுக் கொடுத்தாச்சு. இப்போ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் நிறையா டிஷ் வாஷரை பற்றி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லீமாஸ் லைஃப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். until then take care.